Hi friends, நான் உங்க சுரேஷ் பேசுறேன். இப்போ என்ன பார்க்க போறோம்னா நம்ம கடையில் இருக்கிற ஒனிடா வாஷிங் மிஷினை வந்து நம்ம அண்ணன் வந்து டெமோ ப்ரிசன்டேஷன் காட்ட போறாப்புல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஷாப்பில் தான் நின்றுட்டு இருக்கோம். இதுதாங்க ஷாப். ஓவராலாக ஒரு ரிவ்யூ பார்த்துட்டு வந்துருங்க. ஹோம் ஆஃபீஸ் தேவையான எல்லா ப்ராடக்ட்டுமே நம்ம கையில் இருக்குது. ஓகே, இந்த ஒனிடா பிராண்டில் இருக்க வாஷிங் மிஷின் ஒன்லி வாஷர், செமி ஆட்டோமேட்டிக், ஃபுல்லி ஆட்டோமேட்டிக், இந்த 3 வாஷிங் மிஷினோட அன்பாக்சிங் அண்ட் ஃபுல் ரிவ்யூ பார்க்க போகிறோம். இது எப்படி யூஸ் பண்ணுறது இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து யாருக்கு எந்தெந்த மாதிரியான வாஷிங் மிஷின் யூஸ் ஆகுன்றது வந்து வீடியோ போட்டிருப்பேன். அதை நீங்கள் பார்க்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் மேலே ஐ பட்டன் இந்த வீடியோட லிங்க் தரேன். அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க RHP தமிழ் சேனல். நான் உங்கள் ராம். இதுதான் பார்த்தீங்கன்னா வந்து ஒனிடா பிராண்டோட ஒன்லி வாஷர் வாஷிங் மிஷின். இது வந்து செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின். அப்புறம் இதுதான் வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின். இந்த 3 வாஷிங் மிஷினையும் அன்பாக்சிங் ரிவ்யூ பண்ணிடலாம். இப்போ வந்து பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ இதுதான் வந்து ஒன்லி வாஷர். இதில் வந்து ஃப்ரண்ட்டில் என்ன போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா ஓனர்ஸ் ப்ரைட்னு போட்டிருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா வந்து காம்பேக்ட் அண்ட் பவர்ஃபுல் டு கிவ் யூ த பெஸ்ட் வாஷ் அப்படின்னு போட்டிருக்காங்க. கீழே வந்து லில்லிபுட் போட்டிருக்காங்க. லில்லிபுட்னா வந்து இது வந்து சின்ன வாஷிங் மிஷின் தான் அப்படின்றது வந்து சிம்பாலிக்காக சொல்லியிருக்காங்க. இதுலேயே இதுதான் வந்து ஒன்லி வாஷர். இதுவும் வந்து மேலே டோர் வந்து ஃபைபர் பாடி தான். இது டோர் வந்து கையில் எடுத்தால் தனியாக வந்துடுது. இதுவும் உள்ள பார்த்தீங்கன்னா வந்து ஃபைபர் பாடி தான். யூசர் மேலே வந்து ஸ்டைலில் வந்து ஸ்டிக்கர் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா வாட்டர் இன்லெட் எடுக்கிற டியூப் ஒன்று இருக்குது. அவ்வளோதான். இது அடிஷனலாக வேறு எதுவும் கிடையாது. மேலே கீழே பார்த்தீங்கன்னா வந்து ஒயிட் கலர் கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லாகவே PVC பிளாஸ்டிக் டோர் தான். இது ஃபுல்லாகவே பாடி ஃபுல்லாகவே பிளாஸ்டிக் தான். இதில் வந்து சிங்கிள் மோட்டர் தான் வரும். இது ஒன்லி வாஷ் மட்டும்தான். ட்ரையர்லாம் இருக்காது. வெறும் வாஷ் மட்டும் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இதில் போட்டிருக்காங்க பாருங்கள். இது வந்து வாஷ் டைமர். இதில் வந்து நம்ம எவ்வளோ நேரம் வாஷ் பண்ணணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம திருப்பிக்கலாம். நம்ம சும்மா நார்மலாக இது வந்து பவர்லலாம் போட தரோம். சும்மா நார்மலாக திருத்தினாலே இதில் இந்த டைமர் ஓடுற சத்தம் கேட்கும். கேட்குற பாருங்க. இது வந்து என்ன மாதிரியான வாஷ் வேணும் அப்படின்றதுக்காக இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது பட்டில் வந்து நீங்கள் நார்மல் வாஷ் வேணுமா, ஹெவி வாஷ் வேணுமா அப்படின்னு போட்டுக்கலாம். இதே தான் ட்ரைன் போட்டணும். நீங்கள் வாட்டர் இப்போ தண்ணி உள்ளே விட்டு நீங்கள் வாஷ் பண்ணுறீங்க, தண்ணி வெளில எடுக்கணும்னா இந்த ட்ரைன்ன்ற மோடில் வந்து இது வந்து இந்த சுவிட்சை வந்து லாக் பண்ணினா இப்போ வந்து இதுலேருந்து தண்ணி வந்து வெளில போயிடும். இது வந்து வாட்டர் இன்லெட் எடுக்கிறது. அவ்வளோதான். இதுவரை தான் இந்த மாடல். இது வந்து சிம்பிளாக இருக்கும். இதோட கேஜ் வந்து 6.5 kg மேலே போட்டிருக்காங்க. அவ்வளோதான். இதுதான் பார்த்தீங்கன்னா வந்து செமி ஆட்டோமேட்டிக். இதுதான் வந்து செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின். கலர் வந்து இது மெரூன் கலர், கீழே வந்து ஒயிட் கலர். எல்லாமே வந்து கீழே இங்கே வந்து இந்த பாடி வந்து ஒயிட் கலர் தான் வரும். மேலே இந்த டாப் மட்டும் தான் வந்து உங்களுக்கு கலர் மாறி வரும். இது வந்து ஒனிடா பிராண்டில் ஹைட்ரோ கேர். இதுவும் 6.5 kg தான். இது வந்து வாட்டர் இன்லெட் எடுக்கிறது. இது வந்து வாஷருக்கு இன்லெட் எடுக்கும் வாட்ரு. இது வந்து ட்ரையர், ஸ்பின்னருக்கு வந்து இன்லெட் எடுக்கும். ஸ்பின்னர்னா ட்ரையர், அது ரெண்டும் ஒன்று தான். அடுத்து வந்து இது பார்த்தீங்கன்னா வந்து வாஷரோட டைமர். இது வந்து எந்த மாதிரியான வாஷ் பண்ணும், நார்மல் வாஷா இது ஜென்டல் வாஷா அப்படின்ற 2 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இதில். அதே மாதிரி தண்ணி வெளில ட்ரெயினுக்கும் ஒரு இப்படி திருப்பினீங்கன்னா வந்து தண்ணி வெளில போயிடும். வாஷில் வந்து நார்மல் வாஷ் வச்சுக்கலாம், ஜென்டல் வாஷ் இது 2 வச்சுக்கலாம். அவ்வளோதான். இது நேரத்துக்குன்னா வந்து நம்ம ட்ரையருக்கு டைமர் அதே மாதிரி செட் பண்ணுற மாதிரி. அப்படியே நம்ம இந்த ஃப்ரண்ட் லுக்கில் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து 5 years வாரண்டி இருக்குன்னு போட்டிருக்காங்க. இது வந்து 5 star ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இதுக்கு உள்ள வந்து உள்ள இருக்க பாடி வந்து ஃபைபர் தான். உள்ள என்னென்ன வருதுன்னா ஒரு வாட்டர் இன்லெட் எடுக்கிற டியூப் ஒன்று, இந்த ட்ரையருக்கு போகிற பிளேட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இது வந்து யூசர் அண்ட் மேனுவல் இது கொடுத்துருக்காங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம துணி போடுறோம், வேஸ்டேஜ் எதனா இருக்குது, நம்ம பேப்பர் எதனா இருக்குன்னா இதில் வந்து ஃபில்டரில் வந்து இங்கே வந்து ஸ்டோர் ஆகும். இந்த ஃபில்டர் எங்கே மாட்டணும்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மாட்டணும். இந்த பிளேட் எதுக்குன்னா இதை நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் நீங்கள் ஸ்பின்னரில் வந்து நீங்கள் கிளாத் போகிறீங்கன்னா கிளாத்தை போட்டு இதை போட்டு நீங்கள் லாக் பண்ணிட்டீங்கன்னா அந்த துணி வந்து மேலே வெளில வராது. அதுக்காக தான் இந்த லாக் பண்ணுறதுக்காக தான் இந்த பிளேட்டு. துணியை போட்டு லாக் பண்ணிட்டு இதை க்ளோஸ் பண்ணிடணும். அடுத்து இதை க்ளோஸ் பண்ணிட்டு ஸ்பின்னர் டைம் ஆன் பண்ணிட்டீங்கன்னா ஆன் ஆகும். நீங்கள் ஸ்பின் ஆகும்போது இது ஓப்பன் பண்ணிங்கன்னா ஸ்டாப் ஆகிடும். திருப்பி நீங்கள் க்ளோஸ் பண்ணினா தான் அது திருப்பி ஒரு 5 minutes கழிச்சு ஆட்டோமேட்டிக்காக வந்து ரன்னிங் ஆக ஆரம்பிக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா ஒனிடாவோட ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின். இதில் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து மேலே வந்து கிளாஸ் இருக்குது. அதெல்லாம் வந்து ஃபைபர் பிளாஸ்டிக்கில் வந்தது. இது வந்து கிளாஸ் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா 7.5 kg. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இது ஃபேப்ரிக் கேர்.
அப்படின்ற மாடல் இது. இது ஓப்பன் பண்ணினா அதெல்லாம் வந்து உள்ள வந்து ட்ரம் வந்து ஃபைபர் ட்ரம் கொடுத்துருந்தாங்க, இதெல்லாம் ஸ்டீல் ட்ரம் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த செமி ஆட்டோமேட்டிக்கு ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கு இருக்க ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா வந்து இதில் வந்து நம்ம ஒரு தடவை ப்ரோக்ராம் செட் பண்ணுறோம். இது வந்து வாட்டர் லெவல், இதில் வந்து ப்ரோக்ராம் இருக்கு. இது ஃபஸ்ட்டு பவர் ஆன் பண்ணிக்கணும். அப்புறம் வந்து நம்ம இது வாட்டர் லெவல் எவ்வளோ எந்த அளவுக்கு வேணுமோ அதை நம்ம செட் பண்ணிக்கலாம். செட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து எந்த மாதிரியான வாஷ் வேணுன்றதை வந்து இந்த ப்ரோக்ராம் செட் பண்ணிக்கலாம். ரெண்டுத்தையும் செட் பண்ணிட்டு நீங்கள் ஸ்டார்ட் கொடுத்துட்டிங்கன்னா இது ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ வந்து இந்த ப்ரோக்ராமே இந்த வாட்டரில் 2 பட்டனையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணி பிடிச்சிங்கன்னா இந்த மதர் போர்டு வந்து லாக் ஆகிடும். திருப்பி நீங்கள் வந்து வேணும் இது வந்து நீங்கள் எதாவது பட்டன் ஏதாவது ஸ்டாப் பண்ண எதனா பண்ணோன்னா அது ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் அன்லாக் பண்ணிட்டு போய் தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சின்ன பசங்க வந்து இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணால் கூட ப்ரோக்ராமில் எந்த ஒரு சேஞ்சஸ் ஆகாது. அது ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ராசஸ் நடந்துகிட்டே இருக்கும். நீங்கள் 2 பேரும் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் லாக் பண்ணாமல் போயிட்டீங்கன்னா பசங்க எதனா வந்து ப்ரெஸ் பண்ணாங்கன்னா ஆப்ஷன் மாறிச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி வாஷிங் இது வந்து மாறிடும். நீங்கள் லாக் பண்ணிட்டு போயிங்கன்னா பசங்க எதனா வந்து பட்டன் அமுத்துனாங்கன்னா கூட எந்த ஒரு இதுவும் சேஞ்சஸ் ஆகாது. அது ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். நீங்கள் இது லாங் ப்ரெஸ் பண்ணால் மட்டும்தான் அன்லாக் ஆகும். இது ஒரு அட்வான்டேஜ் இதில் இருக்குது. மற்ற செமி ஆட்டோமேட்டிக் இந்த அட்வான்டேஜ் வராது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கீழே லைக் பட்டன் ஒருத்தர் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை ஒருத்தர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்பை பகிர்வோம், அன்பால் இணைவோம். டாடா பை பை.